ஹாய் ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு அம்மாயி சமையல். இன்னைக்கு நம்ம ஸ்நாக்ஸ் ஸ்பெஷலில் என்ன டிஷ் பார்க்க போகிறோங்கிறத பார்க்கலாம். இது கோதுமாவெல்லாம் வச்சுருக்காங்க. கோதுமை பிஸ்கெட். வாவ், சூப்பர், கேட்கவே நல்லா இருக்கு. ஸோ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். கோதுமை மாவு 1 கப்பு, ஓகே, சர்க்கரை 1/2 கப்பு, ஓகே, நெய் 3 ஸ்பூன், ஒரு சிட்டிகை உப்பு. ஓகே, ஒரு 4 இன்க்ரீடியன்ட்ஸ் தான். சரி, நம்ம செய்முறை எப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாவு போட்டுக்கிறோம், சர்க்கரையும் போட்டுக்கணும். ஓகே, ஒரு சிட்டிகை உப்பு, தென் நெய். இது ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இல்லை, நம்ம தேவையான கம்மி பண்ணால் பண்ணிக்கலாம், அதிகம் பண்ணாலும் பண்ணிக்கலாம். கரெக்டாக? சூப்பர். எப்படியே பிசைஞ்சு இந்த அளவு சப்பாத்தி மாவு அளவுக்கு எடுத்துருந்தோமா? ஓகே ஓகே. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். இல்லை, சர்க்கரை போட்டிருக்கனால அது இதாகும். சூப்பர். இப்போ சப்பாத்தி பதத்துக்கு மாவை பிசைஞ்சு வச்சாச்சு. அடுத்தது என்ன பண்ணணும்? 5 மினிட்ஸ் ஊற வச்சாச்சு. ஓகே. 5 மினிட்ஸ் ஊற வச்சிடணுமா? ஓகே, சூப்பர். நல்லா பெரிய உருண்டை எடுத்துக்கணுமா? நெய் தடவிக்கணுமா? எண்ணெய் தடவினாலும் தடவிக்கலாம், கோதுமை மாவு வேணாலும் போட்டுக்கலாம். ஓகே ஓகே. நல்லா திக்காக இது பண்ணிக்கணும்ல? மெலிசாக தேய்க்கணும், திக்காக தேய்க்கணும். இப்போ ரவுண்டாக இது பண்ணுறதுக்காக ஒரு மூடி எடுத்துக்கலாம். மூடியோ எது உங்களுக்கு வீட்டில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம். பிஸ்கட் கட்டர் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். சூப்பர். இப்போ நம்ம எல்லாத்தையும் ரவுண்டாக கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதான்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி சூடு பண்ணி வச்சுருக்காங்க எண்ணெயை. பார்க்கவே ரவுண்டாக அழகாக இருக்குது. சூப்பர். நம்ம இப்போ கோதுமை பிஸ்கெட் ரெடி ஆயிடுச்சு. நல்ல கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போ நம்ம அம்மாயி ரிவ்யூ சிஸ்டம் ARSக்கு போகலாம். ஐயா, கோதுமை பிஸ்கெட் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஐயோ, பார்த்து கீழே விழுந்துட போகுது, கடகடன்னு ஆடுது. சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, ஓகே, பாய்.